ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஹவு டு இன்ஸ்டால் லவ் பேர்ட் டேட்டிங் ஆப் 2020. பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் பண்ணிட்டேன். லவ் பேர்ட் அப்படின்னு இருக்குது, இது மேலே கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா மேலே பேர்ட் சிம்பிள் போட்டிருக்கோம். டு யூ பிலீவ் இன் கோஇன்சிடென்ட்ஸ்னு இருக்கும். நீங்கள் ஸ்டார்ட் குத்துங்க. ஸ்டார்ட் குத்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சைன் அப் ஆகிடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட நேம் கேட்கும். நீங்கள் உங்களோட நேம் இந்த இடத்துல என்ட்ரு பண்ணணும். நான் உதாரணத்துக்கு நேம் ஒன்று டைப் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மை ஜெண்டர்னு இருக்கும். அதில் நீங்கள் மேலாக இருந்தால் மேல் குத்துங்க, ஃபிமேலாக இருந்தால் ஃபிமேல் குத்துங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பர்த்டே ஆப்ஷன். இதில் பார்த்தீங்கன்னா மந்த்து, டேட்டு, இயரு. நீங்கள் அது மேலே கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட டேட் ஆஃப் பர்த் நீங்கள் என்ட்ரு பண்ணணும். என்ட்ரு பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இதான் லாஸ்ட் ஸ்டெப்பு. ஃபினிஷ்டுன்னு குத்துருங்க. குத்துட்டிங்கன்னா உங்களோட ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல்னு இருக்கும், அது மேலே கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு எடிட் ப்ரொஃபைல் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும், அது மேலே கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே மை ஃபோட்டோன்னு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் 6 ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அபவுட் மீன்ற இடத்துல கிளிக் பண்ணிங்கன்னா உங்களை பற்றி நீங்கள் ஒரு 500 வேர்ட்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களை பற்றி சொல்லணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜாப் டைட்டில், நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம், இல்லைன்னா பண்ண தேவையில்ல. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கம்பெனி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எஜுகேஷன், உங்களோட எஜுகேஷன் டீட்டெயில் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீங்கள் இங்கே என்ட்ரு பண்ணிக்கலாம். எஜுகேஷன் ஆப்ஷனுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஆரோஸ்கோப்னு இருக்கும், அது மேலே கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட ராசி நீங்கள் செலக்ட் பண்ணணும். பார்த்தீங்கன்னா லியோ, லிப்ரா, ஸ்கார்பியோ இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் இருக்குது. உங்களோட ராசி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கும், நீங்கள் செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ட்ரிங்கிங் ஹேபிட் இருக்கான்னு சொல்லிட்டு அதை பற்றி நீங்கள் சொல்லணும். அதில் பார்த்தீங்கன்னா சோஷியல் ட்ரிங்கர், ரெகுலர் ட்ரிங்கர், நான் ட்ரிங்கர் 3 ஆப்ஷன் இருக்குது. இதில் எதுவோ அது நீங்கள் சூஸ் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்மோக்கிங், அதே போல் பார்த்தீங்கன்னா சோஷியல் ஸ்மோக்கர், ரெகுலர் ஸ்மோக்கர், நான் ஸ்மோக்கர் 3 ஆப்ஷன் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ அதை சூஸ் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா சென்டிமீட்டரில் இருக்கும். நீங்கள் அது எந்த ஹைட்டோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிவிட்டு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா மேலே இன்ட்டு மார்க் இருக்கும், அது மேலே கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சேவ் ஆகிடும். செட்டிங்ஸ்னு இருக்கும், அது மேலே கிளிக் பண்ணிங்கன்னா செட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா அவ்வளோவா செட்டிங்ஸ் எதுவும் கிடையாது. ப்ரைவசி பாலிசி, டேர்ம்ஸ் ஆஃப் யூஸ், ஃபீட்பேக்ஸ், செக் சப்ஸ்கிரிப்ஷன் ஸ்டேட்டஸ், இந்த ஆப்ஷன்லாம் இருக்குது. ஆல்ரெடி நான் லாகின் பண்ணிட்டேன். லாகின் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னா மேட்ச், சாட், வியூஸ் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் வியூ நம்மளை பார்த்துருக்காங்கன்னு சொல்லிட்டு இங்கே காமிக்குது. பக்கத்தில் சாட்னு இருக்கும், சாட் குத்திங்கன்னா மெசேஜ் யாருன்னா பண்ணியிருந்தாங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த பக்கம் லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னா மேட்ச்னு இருக்கும், அந்த ஆப்ஷன் குத்திங்கன்னா மேட்சஸ் எல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே ஆகிட்டே இருக்கும். பிடிச்சா லைக் போடுங்க, இல்லைன்னா டிஸ்லைக். இந்த இன்ட் மார்க் குத்திங்கன்னா டிஸ்லைக் மாதிரி கணக்கு. லைக் போட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் 5 முறை மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நோட்டிஃபிகேஷன் வரும். பார்த்தீங்கன்னா நீங்கள் பேக் ஆக்டிவேட் பண்ணோம். அதனால் நீங்கள் யாருக்கு மெசேஜ் பண்ணுறது இருந்தாலும் 5 முறை தான் மெசேஜ் பண்ண முடியும். யாராச்சும் ஒருத்தருக்கு மட்டும்தான் மெசேஜ் பண்ண முடியும். நான் ஆல்ரெடி வேறு அக்கௌண்ட் மூலிமா இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நெக்ஸ்ட் மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.